Hi friends, நாம தீபாவளிக்கு இன்னொரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போறோம். நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது கார சாரமா ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கும். ஸோ இந்த மசாலா மைதா ஸ்நாக்ஸ் நமக்கு ஒரு டிஃப்ரெண்டா கொஞ்சம் ஸ்பைசியாவே இருக்கும். ஸோ இப்போ இது எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு பவுல்ல ஒரு கப் மைதா, ஒரு கப் மைதா இருந்தா போதும், ரொம்ப குயிக்கா செஞ்சிடலாம். இது அதுல ஒரு டேபிள் ஸ்பூன் ரைஸ் ஃபிளார், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஜீரகம், காரத்துக்கு கொஞ்சம் சில்லி ஃபிளேக்ஸ், அதுக்கப்புறம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் வருது. எது இருந்தாலும் ஓகே, நல்ல பொடியா நறுக்கி அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கிறிஸ்பியா வர்றதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா ஆர் பேக்கிங் பவுடர் எதுனாலும் ஓகே சேர்த்துட்டு சூடான கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சாஃப்ட் டோவா அதை தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். பிசைஞ்ச மாவை நம்ம நல்லா தேய்ச்சி உருட்டி பிசைஞ்சிட்டு ஈக்குவல் உருண்டையா உருட்டி வச்சுட்டு அதையும் கொஞ்சம் மாவு தூவிட்டு நம்ம அந்த உருண்டைங்களை ஒரு பெரிய சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி பிசைஞ்சு உருட்டி வச்சுக்கலாம். இது நல்ல ஸ்பைசியா ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்நாக்ஸ். இது நல்ல டப்பால ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் தான் இது. ஸோ நம்ம இது ஒரு ரெக்டாங்கிள் ஷேப், ஆல்மோஸ்ட் ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு இது பண்ணிட்டு கொஞ்சம் எண்ணெய் மேலே தடவி கொஞ்சம் மாவும் அது மேலே தூவிட்டு நம்ம அதை முதல்ல உருட்டணும். லைக் ஸ்விஸ் ரோல் உருட்டுவோம் இல்லையா, அது மாதிரி அது முதல்ல உருட்டி வச்சுக்கணும். அந்த உருட்டினதை சின்ன சின்ன ஒரு 1 இன்ச் அளவுக்கு நம்ம அதை கட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப அழுத்தி உருட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்பைரல் டிசைன் வராது. ஸோ கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு 1 இன்ச் திக்னஸ்க்கு நம்ம அதை கட் பண்ணி வச்சுட்டு அந்த எட்ஜஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாயின் பண்ணிட்டு கையிலேயே முள்ள அப்படியே தட்டலாம். இல்லைன்னா நீங்க சப்பாத்தி குழவி வச்சு கூட கொஞ்சம் லேசா தேய்ச்சிக்கலாம். இப்படி உருட்டினதெல்லாம் இந்த திக்னஸ்க்கு இருந்தா போதும். இதை அந்த மாதிரி நிறைய பண்ணி வச்சுட்டு சீனட்டி காய போட்டு அதுல நம்ம எவ்வளவு ஃப்ரை பண்றதுக்கு வேணுங்கிற எண்ணெயும் சேர்த்து சூடு பண்ணலாம். ஆனா நல்ல ஆயில் ஹாட்டா இருக்கணும். ஹாட் ஆன அப்புறம் ஃப்ளேமை லோவா வச்சுட்டு நீங்க செஞ்சு வச்சத ஸ்நாக்ஸ் அதுக்குள்ள போட்டு ஃப்ரை பண்ணணும். அப்பதான் அது உள்ள வெந்து ரொம்ப செவக்காம நல்லா இருக்கும். அப்பப்ப திருப்பி விட்டு லோ ஃப்ளேம்லயே அது கோல்டன் கலர் வந்ததும் நம்ம அதை எடுத்து வச்சிடலாம். ஸோ இது மாதிரி எல்லா தட்டையும் நம்ம ஃப்ரை பண்ணி ஒரு டிஷ்யூல வச்சோம்னா அந்த எண்ணெய் எல்லாம் கொஞ்சம் வடிஞ்சிடும். ரொம்ப எண்ணெய் குடிக்காது இது, பட் நம்ம நல்லா அழுத்தி பிசையாம இந்த மாதிரி பிசைஞ்சாதான் அந்த டிசைன் வரும். பட் ரொம்ப கிறிஸ்பியா சீக்கிரம் வெந்துடும் இது. ஸோ இந்த ரெசிபி நீங்க டெஃபினட்டா செஞ்சு பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸ் எழுதுங்க. தீபாவளிக்கு செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. தேங்க்யூ.